ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது என்னென்னா, வான்கோழி குருமா டர்க்கி கிரேவி எப்படி பண்ணுறது அப்படிங்கிற மெத்தடை வந்து இன்றைக்கி பார்க்கலாம். நான் வந்து ஆல்ரெடி டர்க்கி வந்து நம்ம நல்லா ஸ்பைஸியாக மசாலா வந்து பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து கிரேவி பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு நம்ம வந்து கோகோனட் ஆயில் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கோகோனட் ஆயில் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா மணமாக நல்லாயிருக்கும். நான் வந்து வீட்டிலையே ரெடி பண்ண கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணுறேன். ஸோ கோகோனட் ஆயிலில் பட்டை, ஏலக்காய், அப்புறமா கசகசா, பெருஞ்சீரகம் அதெல்லாம் நீங்கள் வந்து எவ்வளோ அளவு தேவையாக யூஸ் பண்ணுவீங்களோ அந்தளவு சேர்த்துக்கோங்க. அப்புறமா கொஞ்சம் ரம்ப இலை, சின்னதாக கட் பண்ண ஆனியன். இப்போ உள்ள ஆனியன் எல்லாமே சின்ன சைஸில் தான் கிடைக்குது. ஸோ அதனால் ஒரு 3 ஆனியன் சேர்த்துருக்கேன். அதை வந்து சின்ன சின்ன ஸ்லைசஸாக, அப்புறம் ஒரு தக்காளி பழத்தை சின்னதாக கட் பண்ணி அதையும் கூட சேர்த்துருக்கேன். இந்த ரெண்டுமே வந்து நல்லா வதங்கணும். நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம வந்து வேக வைக்கணும். அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க, அப்படின்னா சீக்கிரமாக வந்துடும். அப்புறமா கொஞ்சம் கறிவேப்பிலை, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது இவ்வளோத்தையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா திக்காக கிரேவியாக வர மாதிரி நம்ம அது வரைக்கும் வதக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், வெங்காயம்லாம் கொஞ்சம் மசியே வெந்துருச்சு. இதே போல் ஃபுல்லாக வேகிற வரைக்கும் வச்சுட்டு நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். உங்களுக்கு இதோட நல்லா ஸ்பைஸியாக வேணும்னா நீங்கள் வந்து பச்சை மிளகா கூட கீரி போட்டுக்கலாம். இது சின்ன குழந்தைங்க வந்து சாப்பிட்றதுனால நான் வந்து காரம் கம்மியாக சேர்த்துருக்கேன். ஸோ அதுக்கப்புறமா அது கூடவே நம்ம வந்து அந்த வான்கோழியை வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் அது கூட சேர்த்துக்கணும். சேர்த்து இந்த மசாலா கூடவே குக்கரில் வச்சு வேக வச்சிடலாம். இதுக்கு நம்ம தண்ணி சேர்க்க வேண்டிய தேவையில்லை. ஏன்னா ஆல்ரெடி அதில் கொஞ்சம் நெய் சத்து நிறையா இருக்கும். அதனால் அப்படியே நம்ம வந்து வச்சோன்னா இந்த மசாலாவில் உள்ள ஃப்ளேவர் வந்து அந்த டர்க்கிக்குள்ளே, அந்த சிக்கனுக்குள்ளே வந்து நல்லா உள்ளே போய் நல்லா வேகும். ஸோ அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இப்போ நம்ம குக்கரில் மூடி வச்சு விசில் வச்சு ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் கூட ஒரு 4 விசில் வேணாலும் வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா இது வந்து கீழே வந்து அடி பிடிக்காது. ஏன்னா இதில் வந்து நெய் சத்து அவ்வளோ இருக்குது. இப்போ குக்கரில் வேக வச்சு 4 விசில் வச்சு எடுத்தாச்சு. இப்போ நல்லா வெந்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் அதில் எவ்வளோ நெய் சத்து இருக்குதுன்னு சொல்லி. ஸோ நம்ம இதுக்கப்புறமா நான் வந்து இது கூடவே நம்ம வந்து மசாலாலாம் ஆல்ரெடி ஆட் பண்ணியாச்சு. இது கூடலாம் தேங்காய் பால் சேர்த்துக்க போகிறேன். தேங்காய் பால் சேர்த்தா கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும். தேங்காய் பால் சேர்த்துட்டு நம்மளுக்கு கிரேவி வந்து எவ்வளோ சாஃப்டாக, எவ்வளோ லிக்விடாக வேணுமோ அதுக்கு தக்கன நம்ம தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணி நம்ம சால்ட் வந்து தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து சிக்கன் மசாலா கொஞ்சம் போடுறேன். ஏன்னா ஆல்ரெடி கொஞ்சம் காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ சிக்கன் மசாலா வந்து பேக்கெட்டில் உள்ளது யூஸ் பண்ணுறேன். ஸோ எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. மல்லிக்கீரை போட்டு நம்ம இறக்கிற வேண்டியது தான். இது வந்து இடியாப்பம், ஆப்பம், தோசை, சப்பாத்தி, பரோட்டா அந்த மாதிரி உள்ளதுக்கு எல்லாமே சைட் டிஷ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து இடியாப்பத்துக்காக ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இந்த இயர் வந்து கிறிஸ்மஸ்க்கு வந்து நாங்கள் வந்து இடியாப்பம், டர்க்கி குருமா. தேங்க்யூ விவர்ஸ், தேங்க்யூ. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து இந்த கிரேவி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். நம்ம வந்து நார்மலாக ப்ராய்லர் சிக்கன் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு பதில் இந்த மாதிரி நாட்டுக்கோழி அல்லது டர்க்கி இந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பிள்ளைங்களுக்கும் ரொம்ப ஹெல்த்தி, உங்களுக்கும் ரொம்ப ஹெல்த்தி. ஸோ ஹெல்த்தியான உணவு வந்து சாப்பிடுவோம், நஞ்சில்லாத உணவு சாப்பிடுவோம். தேங்க்யூ விவர்ஸ், தேங்க்யூ, பாய், டேக் கேர்.